जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवारधारी जय गोपी जन वल्लभा गिरिवारधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम् वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पदे गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगत्पिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रस्थाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिन्यति नामिनी नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 17வது நாட்கள்ல வந்திருக்க அனைத்து பக்த கோடிகளுக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மேங்களூர் சார்பாக உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 17வது அத்தியாயம் ஸ்ரத்தாத்ரய விபாக யோகா அப்படின்றத பார்க்க போறோம். விசுவாசத்தின் பிரிவுகள், நம்பிக்கையின் பிரிவுகள் என்ன அப்படின்றத கிருஷ்ணன் இன்னைக்கு நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறார். கிருஷ்ணா. மாதாஜி ஃபர்ஸ்ட் ஸ்லோகா வாசிச்சிடுறீங்களா மாதாஜி? படிக்கிற மாதாஜி. ஹரே படிங்க மாதாஜி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத சப்தசோத்யாயः ஸ்ரத்தா த்ரய விபாக யோகோ
योगो हा अर्जुन उवाच एषस्व विधिम् उत्सृज्य यजन्ते श्रद्धयान्विताः तेषां निष्ठा दुःखा कृष्ण सत्वम् आहोरजस्तमः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கு ஏற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவகுணத்திலா, ரஜோகுணத்திலா, தமோ குணத்திலா? இந்த கேள்வி நமக்கும் வரும் இல்லையா? நம்ம ஒரு தடவையும் சொல்லியிருக்காங்க நம்மளோட இஸ்கான்ல, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு மூலமாக நமக்கு வந்து அந்த ஆன்மீக ஞானத்தை வந்து பெறணும். குரு சீட பரம்பரை மூலமாக நம்ம வந்து அதை அந்த ஆன்மீக ஞானத்தை பெறணும்ன்றத பார்த்திருக்கோம். 4 வித குரு சீட பரம்பரையத்தையும் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? சோ இப்ப பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் வந்து அவங்கவுங்களே நம்ம வந்து நான் தான் கடவுள்ன்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. சோ அர்ஜுனர் வந்து இங்க கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறார், அப்படி தன்னைத்தானே அவங்கள தனக்கு ஏத்த மாதிரி அவங்கவுங்க கற்பனைக்கு ஏத்த மாதிரி வழிபடுகிறார்களே, அவர்கள் இருப்பது சத்துவ குணத்திலா, ரஜோ குணத்திலா, தமோ குணத்திலா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு இப்ப கிருஷ்ணர் வந்து ஆன்சர் பண்ண போறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 2வது and 3வது ஸ்லோகம் மாதாஜி. ஜானகி ராமன் பிரபுஜி படிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஸ்ரீ பகவான் வாசா திரிவிதா பகவதி ஷர்த்தா தேகினாம் சா சவபாவஜா சாத்வீகி ராஜசி சைவ தாமசி சேதி தாம்ருஷ்ணோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 3 சத்வானுரூபா சர்வஸ்ய சரத்தா பவதி பாரதா சரத்தா மயோ அயம் புருஷா யோயச் சரத்தசா ஏவசா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக அப்படின்றத முதல்ல சொல்லிடுறார். நம்ம பார்த்திருக்கோம், நம்ம இறக்கும் தருவாயில் என்ன ஞாபகங்கள் நம்மளோட அந்த சூக்ஷ்ம உடல்ல இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம அடுத்த பிறவி எடுக்கிறோம் அப்படின்றத பார்ப்போம். சோ இந்த ஆத்மா வந்து இந்த உடம்புக்குள்ள இருக்கு, அதுக்கு ஏத்த சுபாவத்துக்கு ஏத்த மாதிரி இந்த 3 குணங்கள்ல வந்து பிரிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கின்றான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகின்றான். ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்களோட நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்கும். அது மூலமா தான் வந்து அது எப்படி வருது அப்படின்னாக்கா அவங்களுடைய குணங்களுக்கு ஏத்த மாதிரி வருகின்றது அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றார். 4வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ருக்மணி மாதாஜி படிங்கோ. படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யஜந்தே சாத்விகா தேவான் யக்ஷ ரக்ஷாம்சி ராஜஸ்யஹ வரேதான் பூத கமாம்ச சானியே யஜந்தோ தாமச ஜனாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்வகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோகுணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூத கணங்களையும் வழிபடுகின்றனர். ஏன்னா அவங்க எப்பவும் ரொம்ப மனிதர்களே கடைநிலை மனிதர்கள், மிகவும் கீழ்த்தரமானவர்கள். அவங்க வந்து இந்த பூ உலகத்துக்கு கீழே என்ன 7 உலகம் பார்த்தோம் இல்லையா, அங்க போறதுக்கு உண்டான இதுதான் நம்ம பார்க்கிறோம். சோ சத்துவகுணத்துல இருக்கிறவங்க வந்து தேவர்களை வழிபடுகின்றனர். ஏன்னா அவங்க வந்து அமைதி, சாந்தம் அந்த நம்ம பார்க்கிறோம். சோ ரஜகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர், தமோகுணத்தில் இருப்பவர்கள் பேய்களையும். சோ மொத்தமா நம்ம மனிதர்களுக்கு வந்து 3 குணங்கள் இருக்கு, ரஜோ, தமோ, சத்துவகுணம். நம்மளோட உடம்புக்குள்ளே நம்மளே வந்து ஒரு டைம்ல வந்து எல்லா குணங்களையுமே வந்து பாக்குறோம். ஆனா ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா நமக்குள்ளே ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் இந்த 3 குணங்கள் இருக்கும்போது எப்படி நம்ம பார்ப்போம்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய குணங்கள் வெளிப்படுத்துறதை பொறுத்து அவங்களை வந்து இவங்க இந்த குணத்தை சேர்ந்தவர்கள்ன்றதை நம்ம பிரிக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 5, 6 மாதாஜி. முருகன் பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அசாஸ்திர விகிதம் கோரம் தப்யஞ்சயோ தபோ ஜனாக தம்பாங்கார சம்யுக்தா காமராக பலான் விதாக கஷ்யந்த ஷரீரஸ்திதம் பூதக்ராமம் அசேஸ்ததஸ்க
மான் சைவந்த ஷரீரஸ்திதம் தான்வித் யாசுர நிச்சயான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஆத்மா, அந்த ஆத்மாவை பரமாத்மா பார்த்துட்டு இருக்கார். பரமாத்மா பகவானோட ரூபம், பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். அப்ப நமக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு நம்மளுடைய உடம்ப நம்ம கஷ்டப்படுத்துறதுக்கு இல்லையா? அது ரொம்ப மிகவும் தவறு அப்படின்றத பார்க்கணும். அப்படி பண்ணும்போது நம்ம பரமாத்மாவையும் சேர்த்து துன்புறுத்துவதாக இங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்டவர்கள் அசுரர்களாகவே, முட்டாள்கள் அசுரர்களாகவே கருதப்படுகின்றார்கள் அப்படின்றத பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய இந்த எக்ஸாம்பிள்ஸ் இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. ஹிரண்யகசிபு எவ்வளவு கடும் தவம் பண்றாரு. பிரம்மா கிட்ட எனக்கு மரணமே இல்லாத வாழ்க்கை வேணும்ன்றத கேட்கிறாரு. அதுக்கு பிரம்மா சொல்றாரு, எனக்கே அந்த இது இல்லப்பா, எனக்கும் குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் நானுமே மரணித்துதான் ஆகணும். எப்ப நம்ம பிறக்கிறோமோ அப்ப இறப்பை நோக்கிதான் நம்ம ஓடிட்டு இருக்கோம். வேற ஏதாவது கேளும் போதுதான். அப்ப அவர் எவ்வளவு கடுமையான தவம் பண்றாங்க பாருங்க. ஆனா அவ்வளவு தவம் பண்ணி என்ன சாதிக்க முடிஞ்சது அவங்களால இல்லையா? இவ்வளவு உடல் வருத்தி அவங்க எடுத்த தவம் எல்லாமே தவறான வழியில பயன்படுத்தினாங்க. ராவணன், 10 தலைகளுடைய ராவணன் அவ்வளவு ஒரு சிறந்த சிவபக்தன், நிறைய பராக்கிரமசாலி இருக்கு. ஆனா அதால என்ன பலன் இல்லையா? சோ இந்த மாதிரி பகவான் சொல்லல கடுமையான தவம் இருக்கணும்லாம் சொல்லல. ஆனா நம்மளோட குணங்கள் எப்படி இருக்கணும்ன்றதான் நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி 8வது ஸ்லோகம் மாதாஜி. ராஜேஷ் பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. आयु सद्त्व फलरोग्य सुहु ब्रीदि विवर्धना रस्य स्निग्धा स्थिरा हृदया ஆகார சாத்விக பிரியா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகு உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன. நம்ம இதுல பாத்தீங்கன்னா முதல்ல நம்மளுடைய பக்தி எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா கிச்சன்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுமா. நம்மளுடைய அடுப்பாங்கரை, சமையலறை நம்ம ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும். நம்ம இது பண்ணும்போது கூட, சமைக்கும் போது கூட பகவானுக்காக பிரசாதம் பண்றேன்ற அந்த ஒரு தாட்ல நம்ம சமைக்கணுமா. எப்ப நம்ம வேற ஏதாவது கோபமாவோ இல்ல ஒரு பிசினஸ் மைண்டோ, ஹோட்டல்ல எல்லாம் எதுக்கு இந்த ஜங்க் ஃபுட்ல வேணாம்னு நம்ம சொல்றோம். இப்ப நமக்கு இருக்கிற நிறைய நோய்களுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜங்க் ஃபுட் தான். முன்னெல்லாம் ரொம்ப அதிசயம், ஒரு ஹோட்டல் ஒரு இடத்துல இருக்குது. இப்ப பார்த்தா வீட்டுல சமைக்கிறது தான் அதிசயமா இருக்கு இல்லையா? நம்மளோட பிரசாதத்துல இருந்துதான். ஏன்னா நம்ம என்ன பாவத்துல பிரசாதம் பண்றோமோ அந்த பாவத்துலதான் நம்மளோட சாப்பிட்றவங்களும் சரி, நமக்கும் அந்த இது இருக்கும்னு பாக்குறோம். சோ நம்ம இங்க பகவான் ஏற்கனவே சொல்லிட்டார், அவங்களோட நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி. அந்த நம்பிக்கை எப்படி இருக்கும்னா அவங்களோட குணங்கள், அந்த குணங்கள் எப்படி வருது அப்படின்றத பாக்குறோம். நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்துதான் நமக்கு 3 குணங்கள் வருது. சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படின்றது வருது. நம்ம எப்படிப்பட்ட சாப்பாடு சாப்பிட்டா என்ன மாதிரியான குணங்கள் வரும் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பா எடுக்கிறார். சோ சத்துவகுணத்துல இருக்கவங்க சாப்பிடுற சாப்பாடு பாத்தீங்கன்னா ரொம்ப ஜூசியா இருக்கும். கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக இருக்கும் அப்படின்னு பிரபுபாத் சொல்லுவாரு. அவர் என்ன பண்ணாருன்னா ஃபர்ஸ்ட் பிரசாதம் விநியோகம் பண்ணி அப்படிதான் பக்தர்களை இது பண்ணாரு. எப்படி பிரசாதம் கொடுத்து நம்ம பக்தர்கள்னா, அவர் பிரசாதம் பண்ணும்போது கிருஷ்ண பக்தியை கொடுக்கணும்ன்ற அந்த தாட்டோட அவர் பிரசாதம் பண்ணுவாராம். அப்ப அவர் சொல்லுவாரு, நம்மளோட குலாப் ஜாமுன் அவர் சொல்லுவாராம், இது ஆன்மீக புல்லட், ஸ்பிரிச்சுவல் புல்லட் அப்படின்னு சொல்லுவாராம். அந்த குலாப் ஜாமுனை சாப்பிடுறதுக்காகவே நிறைய
வெஸ்டர்ன் மக்கள் என்ன பண்ணுவாங்களா, பிரபுபாதோட அந்த இதை கிளாஸ் அட்டன் பண்ண போறோம், இல்ல வந்து கீர்த்தன் பண்ண போறோம்னு சொல்லிட்டு போவாங்களாம். பிரசாதம் மூலமாக தான் வந்து டிவோட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு நம்மளோட இதுல, இஸ்கானை சுத்தி ஒரு 1 கிலோமீட்டர் வரைக்கும் யாருமே பசியோடவே இருக்கவே கூடாது அப்படின்ட்டு. எல்லா டெம்பிளுமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான பிரசாதம் வந்து நமக்கு வந்து விநியோகம் பண்றாங்கன்னு பாக்குறோம். சோ நம்ம அது எப்படி அப்படின்னா, அதுதான் வந்து நமக்கு பக்தியை கொடுக்குமே. யாராவது வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மாதாஜியோ இல்ல பிரபுஜியோ வந்து டிவோட்டிஸா இருப்பாங்க, அவங்க பெட்டர் ஹாஃப் இல்ல அப்படின்னாக்கா சொல்லுவாங்க, பிரசாதம் நீங்க வந்து கொடுங்க, ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் சரியாயிடும். நம்ம நிறைய கண்கூடா பார்த்திருக்கோம். ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க மாதாஜி, ஆனா மாதாஜி பொறுமையோட அந்த பிரசாதத்தை கொடுத்து அவருமே வந்து கிருஷ்ண பக்தி வந்திருக்கு அப்படின்னு. சோ நம்மளோட கிருஷ்ண பக்தி ஸ்டார்ட் பண்ற இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட கிச்சன்ல வந்து ரொம்ப தூய்மையா வச்சுட்டு பகவானுக்காக பண்றோம் அந்த தாட்டோட நம்ம பிரசாதம் பண்ணி அதை அவருக்கு ஆஃபர் பண்ணி நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து தூய்மை அடைவோம். அதனால நம்ம வந்து பகவானை பத்தின எண்ணங்கள் வந்து அதிகமாகும் அப்படின்றத பாக்குறோம். சோ சத்துவகுணத்துல இருக்கவங்க எந்த மாதிரியான சாப்பாடு வந்து விரும்பி சாப்பிடுவாங்கன்றத பார்த்துட்டோம். இப்ப மற்ற 2 குணங்கள் ரஜோ தமோ குணத்துல இருக்கவங்க எந்த மாதிரியான சாப்பாடு பிடிக்கும் அப்படின்றத பார்க்கலாம். 9வது 10வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. பாகியலட்சுமி மாதாஜி படிங்க. பாகியலட்சுமி மாதாஜி சீக்கிரமா படிச்சிடுங்க. இல்லைன்னா ஜெயந்தி மாதாஜி படிச்சிடுங்க. ஜெயந்தி மாதாஜி படிச்சிடுங்க. கிருஷ்ணா சொல்லுங்க, படிங்க மாதாஜி. கற்பலம் கிருஷ்ணரூத விதாகினக ஆகார ராஜசஸ்யஸ்தே யசக துக்க சோகாமய பிரதக யதாயாமம் கதரசம் ஊதி பர்யூசம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி. சாரி. ஹரே கிருஷ்ண. உச்சிஸ்தம் அபிசாமித்யம் போஜனம் தாமச பிரியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவ குணத்துல இருக்கவங்க எந்த மாதிரியான சாப்பாடு பிடிக்கும்னு பார்த்துட்டோம். மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இத்தகைய உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. இப்ப எங்க பார்த்தாலும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கேன்சரோட இது ரொம்ப அதிகமா இருக்கு. ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம லைஃப் ஸ்டைல் நிறைய மாடிஃபை ஆயிருக்கு. அதுக்கப்புறம் நிறைய ஜங்க் ஃபுட் வந்து வந்திருக்கு. அதோட தாக்கம் தான் பாத்தீங்கன்னா பல விதமான நோய்கள் வந்திருக்கு அப்படின்றத பாக்குறோம். சோ ரஜகுணத்துல இருக்கவங்க எப்பவுமே தீவிரமான ஒரு இதுல சாட்டிஸ்ஃபையா ஆகாம அடுத்தடுத்து போய்கொண்டே இருக்கணும்னு நினைக்கிறவங்க இல்லையா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா கசப்பா, புளிப்பா பிளஸ் உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த, எரிகின்ற உணவுப் பொருட்களை வந்து சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. அதே தமோ குணத்துல இருக்கவங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட, சுவையற்ற, பழைய, ஊசி போன, எச்சில் பட்ட, தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோகுணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. இந்த மாதிரி மக்கள் இருக்கும் செய்யறாங்க, இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடுறவங்களும். சோ அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமோகுணத்துல இருக்கிறவங்க அப்படின்றத பாக்குறோம். நமக்கு டவுட் வரலாம், அது எப்படி 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட அப்படின்ட்டு. அட்லீஸ்ட் நம்மளோட இதுல பாத்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷா சமைச்சு ஃப்ரெஷ்ஷா சாப்பிட பார்க்கணும். ஸோ இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த ஃப்ரிட்ஜ் வந்து ஒரு உணவு சவப்பெட்டி அப்படின்ட்டு, அதை வந்து நம்ம வீட்டுல வச்சிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து நம்மளை சுத்தப்படுத்திக்கணும், தூய்மைப்படுத்திக்கணும் அப்படின்னா சத்துவ குணத்துல நம்ம இருக்கணும்னா அந்த மாதிரியான சமையல் சாப்பிடணும். நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு துளசியோட நம்ம சாப்பிடும்போது எந்த ஒரு தாக்கமும் இருக்காது அப்படின்றத பார்க்கணும். முடிந்த வரைக்கும் நம்ம வந்து கிச்சனை சுத்தமா வச்சுட்டு பிரசாதம் பண்ணும்போது அவரோட கிருஷ்ணரோட ஞாபகத்திலே பிரசாதம் பண்ணி அதை ஆஃபர் பண்ணி சாப்பிடுறது வந்து நம்மள ஆன்மீக பாதையில் வந்து உய்வுபடுத்தும்ன்றத பார்க்கலாம். 11வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஜானகிராமன் பிரபுஜி படிங்கோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க. அகலா காங்க்ஷிபிர் யஜ்ஞோ விதிதிஷ்டோய இஜ்யதே யஷ்டவ்யம் ஏவேதி மனஹ சமதாய சாத்விகா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவகுணத்தை சார்ந்ததாகும்.
சத்துவகுணத்துல இப்ப வந்து சத்துவகுணத்தவங்க எப்படி சாப்பாடு சாப்பிடணும்ன்றத பார்த்தாச்சு. அடுத்து அவர் வந்து அவங்க என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்றத வந்து சொல்றாரு. சாஸ்திர விதிகளின் படி, சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கோ அந்த விதிகளை ஃபாலோ பண்ணி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காமல் நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவகுணத்தை சார்ந்ததாகும் அப்படின்னு பாக்குறோம். சோ நம்ம நேத்தே நம்ம வந்து பார்த்தோம், கிரகஸ்தர்கள் வந்து அவங்களோட கடமை என்ன அப்படின்றத பார்த்தோம். புலனடக்கம், தானம் செய்யணும், யாகம் பண்ணணும். யாகம் கலியுகத்துக்கு உகந்த யாகம் வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் தான். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. அந்த மகாமந்திரத்தை தான் சொல்லணும். ஒரு அன்னைக்கு நம்மளோட பிரபுஜி கூட சொன்னாங்க, மற்ற மந்திரங்கள் சொல்றதுக்கெல்லாம் வந்து சில நெறிமுறைகள் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனா மகாமந்திரம் சொல்றதுக்கு வந்து எந்த நெறிமுறைகளும் இல்லை. நம்ம வந்து அந்த நோக்கத்தோட நம்ம வந்து சொன்னா போறோம் அப்படின்றது. சோ சத்துவகுணத்துல இருக்கவங்க வந்து பலன்களை எதிர்பார்க்காத யாகங்களை செய்யணும்னு நினைப்பாங்க அப்படின்றத பாக்குறோம். 12வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ருக்மணி மாதாஜி படிங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அபிசந்தாய தூபலான் தம்பாத்தம் அபிசைவ யத் இச்யதே பாத श्रेष्ठ தம் யக்யம் வித்தி ராஜஸ்யம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. எனக்கு இது வேணும், அதுக்காக வந்து நான் யாகம் பண்றாங்க இல்லையா, அது வந்து நம்மள பந்தப்படுத்தக்கூடியது, ரஜோகுணத்துல கொண்டு செலுத்தும் அப்படின்றத பார்க்கலாம். 13வது ஸ்லோகம் மாதாஜி. முருகன் பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அசுஷ்டானம் மந்திரயீனம் அதர்ஷனம் ஸ்ரத்தா விரகிதம் யக்னம் தாமசம் பரிசக்ஷதே. ஹரே கிருஷ்ண பிரபு. சாஸ்திர விதிகளை மதிக்காமல் பிரசாத விநியோகம் இன்றி, நல்லா கவனிக்கணும், பிரசாத விநியோகம் இன்றி. சோ நம்ம வீட்டுல ஒரு கீர்த்தனுக்கு கூப்பிடுறோமோ, ஏதாவது நம்மளால முடிஞ்சது வந்து வந்த டிவோட்டிஸ்க்கு வந்து பிரசாத விநியோகம் பண்ணணும். பிரசாத விநியோகம் இன்றி, வேத மந்திரங்களின் உச்சாடனம் இன்றி, புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி, நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகின்றது. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம சாஸ்திர விதிகளை மதிக்காம பண்றோம். அப்ப என்ன விதி அப்படின்னாக்கா, பிரசாத விநியோகம் இருக்கணும், வேத மந்திரங்களின் உச்சாடனம் இருக்கணும், ஹரே கிருஷ்ண மகாமந்திரமே பெரிய மகாமந்திரம் இது, புரோகிதர்களுக்கான தட்சணை இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். நம்பிக்கை என்பது மிக முக்கியமானது. இது எதுவுமே இல்லாம நம்ம பண்றது வந்து நம்மளை தமோ குணத்தில் கொண்டு செலுத்தும் அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. 14வது ஸ்லோகம். முருகன் பிரபுஜி படிச்சிட்டீங்களா? ராஜேஷ் பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. தேவத்விஜ குரு பிராங்ய பூஜனம் சௌசம் ஆர்ஜவம் பிரகம்மச்சரியம் அஹிம்சா சாரிரம் தப உஜ்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. முழுமுதற் கடவுள் பிராமணர்கள் ஆன்மீக குரு பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். இப்ப அடுத்து என்ன சொல்லுவாரு அப்படின்னா, உடல் மனம் அதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லுவாரு. இப்ப உடல் வந்து என்ன பண்ணணும்னா, உடலுக்குன்னு ஒரு தவங்கள் இருக்கு. அது என்னன்னா, முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரை பற்றியும், பிராமணர்கள், ஆன்மீக குரு, இவங்க பெரியவங்களுக்கு எல்லாம் வந்து வழிபாடு செய்யணும். வழிபடுதல்னா என்னது? வழிபடுதல்னா நமக்கு வந்தனம் செய்யறது, வணக்கம் சொல்றது இல்லையா, மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை இதெல்லாம் வந்து உடலுக்கு உண்டான தவம். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், இந்த உடல் வந்து 9 வாயில்களை கொண்ட நகரம் அப்படின்றத பார்த்திருக்கோம். சோ அதை மேக்சிமம் வந்து தூய்மையாகவும் ரொம்ப சிம்பிளாவும் வச்சுக்கணும் அப்படின்றத பாக்குறோம். நம்ம வந்து ஒரு அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ற மாதிரியான வே ஆஃப் ட்ரெஸ்ஸிங் இருக்கக்கூடாது, ஒரு மேக்கப் பண்றது அந்த மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப சிம்பிளா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுதான் வந்து அந்த உடலுக்கு உண்டான தவம். பிரம்மச்சரியம், அஹிம்சை முதலியவை வந்து ஃபாலோ பண்ணும் அப்படின்றத பாக்குறோம். 15வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி படிங்க. அனுத்வேக கரம் வாக்கியம் சத்தியம் பிரிய இதம் ஸ்வாத் யாயா யசனம் சைவ வாங்மயம்
தவ உச்சதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாத ஒரு பேச்சு. அது போல நம்ம பேசுறது வந்து உண்மையா இருக்கணும், ஹானஸ்டா, இனிமையா இருக்கணும், அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாம மத்தவங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். இப்ப உடலோட தவங்கள் என்னன்னு சொல்லிட்டாரு. அடுத்து வாக்கின் தவங்கள், நம்ம பேசுற வார்த்தைகள் வந்து எப்படி இருக்கணும், அடுத்தவங்களை வந்து அன்னெசரியா வந்து தவறான எண்ணங்களோ இல்ல அவங்களை துன்புறுத்தாத மாதிரியான வார்த்தைகளை வந்து நம்ம பேசணும் அப்படின்றத வந்து இங்க பகவான் சொல்றார். 16வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஜெயந்தி மாதாஜி படிங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி. மௌனம் ஆத்ம விநிகிரக பாவ சம்சித்திரித்யேத தபோமானசம் உச்சதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஆத்மா உள்ளார இருக்கு சூக்ஷ்ம உடல்ல. அதை கவர் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம், புத்தி, அகங்காரம் அப்படின்றது. சோ ஐம்புலன்கள் எங்க கொண்டு போகுதோ அங்க மனம் போகும். மனம் போற இடத்துலயே நம்ம புத்தி போச்சுனாக்கா நம்ம அதால இதுல போயிடும். அதனால புத்தி வந்து கரெக்டா நம்மளை வந்து செயல்படுத்தணும். உடலோட தவங்கள் என்னன்றத பார்த்தோம், வாக்கின் தவங்கள் என்னன்னு பார்த்தோம். இப்ப வந்து மனதின் தவங்களே பகவான் கிருஷ்ணன் நமக்கு சொல்றார். என்ன நம்மளுக்கு இருக்கோ அதை வச்சு நம்ம சாட்டிஸ்ஃபைட் ஆகணும், திருப்தியா இருக்கணும், எளிமையா இருக்கணும். மௌனம், நிறைய விஷயங்கள்ல வந்து மௌனம் எதுக்கு அப்படின்னாக்கா நமக்கு உள்ளார இருக்க தன்னுணர்வு, உள்ளார இருக்க பரமாத்மாவை நினைச்சு நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வந்து சிலர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, தற்பெருமை எல்லாம் வந்து ரஜகுணத்துல கொண்டு செலுத்தும் அப்படின்னு. சோ மௌனமா நம்ம என்ன பண்ணணும்னாக்கா நமக்குள்ளார இருக்க பகவான் மீத பரமாத்மாவை நினைச்சு நம்ம வந்து மௌனமா இருக்கணும். சுய கட்டுப்பாடு என்பது மிகவும் வேண்டியது. நம்ம இருக்கிற இடம் வந்து உள்ளும் புறமும் தூய்மையாக இருக்கணும். இங்க இது பாத்தீங்கன்னா நமக்கு எப்படி பாகவதம் வந்தது அப்படின்ற கதை உங்க எல்லாருக்குமே தெரியும். சுகதேவ கோஸ்வாமி போகும்போது அவங்களுக்கு வந்து அந்த தேவ கன்னியர்களுக்கு வந்து ஒண்ணும் தோணல. ஆனா தொண்டு கிழம் நம்மளோட வியாசதேவர் போகும்போது அவங்களுக்கு வந்து எல்லாரும் ஆடையெல்லாம் எடுத்து மறைக்கும் போது அவங்க கேக்குறாரு அவரே, எனக்கு எத்தனை வயசானவன் நான் போகும்போது நீங்க இப்படி எல்லாம் ஆடையை சரி பண்றீங்களே, ஆனா சுகதேவ கோஸ்வாமி போகும்போது பண்ணலேன்னு சொல்லும்போது அப்ப அவங்க சொல்றாங்க, அவரோட பார்வையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேதம் என்பது கிடையாது, அவர் வந்து ஆத்மபூர்வமாக தான் எல்லாரையும் பாக்குறார். ஆனா அதை நாங்க வந்து உங்ககிட்ட பாக்கலன்னு சொல்லும்போது அவர் ரொம்ப ஃபீல் பண்றாரு. இத்தனை வேதங்கள் எல்லாம் ஏற்றியாச்சு, எவ்வளவு பண்ணியாச்சு, இன்னும் நான் வந்து பக்குவம் அடையலையா பகவானே அப்படின் போது நாரதர் வந்து அவருக்கு சொல்றாரு, என்னதான் நீங்கள் வந்து எல்லாமே நிறைய வேதங்கள் உபனிஷத்துக்கு எல்லாம் எழுதினாலும் கூட பகவானை பத்தியும் பகவானுடைய பக்தனை பத்தியும் இன்னும் நீ எழுதினதுக்கு அப்புறம் தான் அந்த பூர்த்தி அடையும், உனக்கு வந்து ஒரு திருப்தி கிடைக்கும் சொன்னதுனால அவர் எழுதுறாரு அப்படின்றத பாக்குறோம். சோ அதுதான் வந்து இந்த கதை நமக்கு சொல்லுது. சோ நம்ம மனசு வந்து எப்படி இருக்கணும், மனதுக்கு உண்டான தவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன கிடைக்குதோ அதை வச்சு நம்ம திருப்தியா இருக்கணும், எளிமையா இருக்கணும், மௌனம், சுய கட்டுப்பாடு என்பது மிக முக்கியம். நம்ம இருக்கிற இடத்தோட உள்ளும் புறமும் தூய்மையாக இருக்கணும் அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணர் இங்க நமக்கு சொல்றார். 17வது ஸ்லோகம் மாதாஜி. ருக்மணி மாதாஜி படிங்க. படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரத்தையா ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. சரத்தையா பரயா தப்தம் தபஸ்தத்ரி விதம் நரக அபலாக்ஷபி தைஹ சாந்தவிகம் பரிஷத்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மாதாஜி, இந்த 3 வகையான தவங்கள் என்ன? 3 வகையான தவங்கள் இப்ப நம்ம பார்த்தோம். உடல் என்ன மாதிரியான தவம் பண்ணணும், வாக்கு, நம்ம பேசுற வாக்கு என்ன மாதிரியான எப்படி இருக்கணும்னு பார்த்தோம். நம்மளுடைய மனம், அந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்வகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. நம்ம இதுக்காக ஒரு பெரிய காட்டுக்கெல்லாம் போய் தவம்லாம் பண்ணணும்லாம் தேவையில்லை. நமக்கு வந்து பகவான் வந்து சொல்லிட்டார், உடம்ப நம்ம எப்படி வச்சுக்கணும், அப்புறம் நம்மளோட வாக்கு வந்து எப்படி இருக்கணும், அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாம
எப்பவும் நன்மையான வார்த்தைகளை சொல்லிட்டு அது போல தேர்ட் வந்து மனசு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லிட்டாரு. இந்த 3 வகையான தவங்களை எந்த புலநோக்கு இன்பங்களும் இல்லாம ஜட லாபங்களை எதிர்பார்க்காம பகவானை திருப்தி செய்வதற்காக மட்டுமே நம்ம பயன்படுத்தும் போது அது சத்வகுணத்தோட தவம் என்று அழைக்கப்படுகின்றது. அடுத்து வந்து பாகியலட்சுமி மாதாஜி படிங்க. பாகியலட்சுமி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்காரமான பூஜார்த்தம் தபோதம் தேன சைவய கிரியதே தத் இக ப்ரோக்தம் ராஜசம் சலம் அத்ருவம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். எனக்கு ஏதோ தேவைன்றதுக்காக தற்பெருமைக்காக நான் இவ்வளோ பெரிய ஆள் பாரு, இவ்வளவு பண்றேன் பாரு அப்படின்றதுக்காக நம்ம என்னென்னலாம் பண்றோமோ உடலையும் மனதையும் வாக்கையும் பயன்படுத்தி அது வந்து ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றது. அது எப்பவும் சஞ்சலமானது தற்காலிகமானதாகவே இருக்கப்படுகின்றது. நம்மளை சுத்தி இருக்கவங்களே இந்நேரத்துக்கு நம்ம வந்து கிருஷ்ணர் சொல்றது வந்து நம்ம மெயினா என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம என்ன படிக்கிறோமோ அதை நம்ம பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுதான் வந்து நம்மளுடைய ஆன்மீகத்துல வந்து முன்னேறதுக்குன்னு. ஸோ இதெல்லாம் ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ண முடியும். நம்ம சுத்தி இருக்கவங்களே நீங்க வந்து இந்நேரம் நீங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணிருப்பீங்க இவங்க எல்லாம் இந்த இதுல இருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ தவறுன்றதை ஐடென்டிஃபை பண்ணதுக்கு அப்புறம் அந்த தவறை நம்ம பண்ணக்கூடாது. பண்ணாம நம்ம டிவோட்டேஸ்ன்றதை வந்து எப்பவுமே ஞாபகம் வச்சுட்டு அதை வந்து எக்ஸிஸ்ட் பண்ணணும். அப்பதான் வந்து ஆன்மீக பாதையில் முன்னேற முடியும். 19வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்கிறதா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. படிக்க விருப்பம் இருந்தா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, இல்ல அன்மியூட் பண்ணி படிங்க. முருகன் பிரபுஜி படிங்க. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. मूढग्राह्येनात्मनो यत् पीडया क्रियते सबः परस्यो तादत्तन वा तत्तामसम् उदाहृदयम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. 3 வித தவங்கள் நம்ம பார்த்தோம். உடல், வாக்கு, மனம். பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமாக முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோகுணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. நம்ம ஒரு திருக்குறள் இருக்கு இல்லையா, தீயினால் சுட்ட பொன் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு. சோ நம்ம அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது. ஆனா அதையே நோக்கமா வச்சுட்டு கூட சிலர் இருப்பாங்க. சோ அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமோகுணத்தில் இருப்பவர்களாக கருதப்படுகின்றார்கள். சோ நம்மளுடைய இந்த உடல், மனம், வாக்கு அதை 3ஐயும் யூஸ் பண்ணி தவறான வழியில அவங்க வந்து அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி அதை ஒரு தவமா பண்ணாங்கன்னா அவங்க வந்து தமோகுணத்தில் இருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். 20வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ராஜேஷ் பிரபுஜி. ராஜேஷ் பிரபுஜி படிங்க. हरे कृष्ण माताजी. கிருஷ்ண பிரபுஜி. दातव्यम इति यत् दानं दीयते अनुभवकारिणे देशे काले स भात्र स दत्तानं सात्विकं स्मृतं. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்வகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. நம்ம வந்து இப்ப நம்ம எல்லாரும் கனெக்ட் ஆயிருக்கோம் அப்படின்னாக்கா யாரோ ஒருத்தவங்க நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணதுனாலதான் நம்ம எல்லாம் கனெக்ட் ஆயிருக்கோம் இல்லையா. சோ சத்துவகுணத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னா எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக, நம்மளோட கடமை என்ன, நம்ம எப்படியும் பகவான் கிட்ட போகணும், தெரிஞ்சதை வந்து அடுத்தவங்க. ஹரே கிருஷ்ண மாதா. ஜெயந்தி மாதாஜி படிங்க. இருங்க நான் இன்னும் சாரி மாதாஜி. ரிப்பீட் ஆகுது. நான் சொல்றது எனக்கே கேக்குது. கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்வகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. கரெக்டான டைம்ல அவங்களுக்கு கொடுக்கறது வந்து சத்வகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. 21 மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி படிங்க. இதுதான் இப்ப நடக்குது. இந்த இமேஜ்ல இருக்கே அதுதான் நடக்குது. டர்ட்டி பாலிடிக்ஸ் பண்ணிட்டு தற்பெருமையோட கோவிட்ல எவ்வளவு விஷயங்கள் நடந்தது இல்லையா. படிங்க மாதாஜி யாராவது. हरे कृष्ण माताजी. प्रयुक्त करार्धं फलम् उद्दिश्य वा गुणाः दीयते स परिक्लिष्टं
தத்தானம் ராஜஸ்யம் சம்ருதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. மேபி பெரியவங்க அவங்க வீட்டுல இருக்கவங்க சொல்லுவாங்கல்ல, நீ கொடுத்துதான் ஆகணும் அப்படின்ட்டு, அதுக்காக இஷ்டமே இல்லாம கொடுக்கறது, இல்ல இது பண்ணனா நமக்கு இது கிடைக்கும் அப்படின்றதுக்காக பண்றது. சிலர்லாம் அந்த மாதிரி போட்டோஸ் எல்லாம் போட்டு அதுல நிறைய லைக்ஸ் வாங்கி அதுல என்ன பண்ணலாம்னு பார்ப்பாங்க. சோ அந்த மாதிரி பலனை விரும்பி நம்ம கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா ரஜகுணத்தில் இருப்பவர்கள் பண்ணக்கூடியதான் நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 22வது ஸ்லோகம். ஜானகிராமன் பிரபுஜி படிங்க. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண. आदेश काले यत्तानम अवात्र्य पृष्ठ तीयदे असत्कृतम अवज्ञातम तत् तामसम उदाकृतम. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகின்றது. அதுதான் நம்ம தானம் கொடுக்கறதுக்கு நம்ம முதல்ல தகுதியானவர்களா இல்ல தானம் வாங்குவதற்கு அவங்க தகுதியானவர்களா அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். சோ இந்த மாதிரி தூய்மையற்ற இடத்திலோ இல்ல முறையற்ற காலத்திலோ யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு அந்த குணங்கள் இல்ல தகுதி இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதெல்லாம் எதுல கொண்டு போய் முடியும் பாத்தீங்கன்னா தமோ குணத்தை சேர்ந்ததாக கருதப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. 23வது ஸ்லோகம். முருகன் பிரபுஜி படிங்க. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ओम तत् सत् इति निर्देशो ब्रह्मणस्त्रिविध सुमृद ब्रह्मणास्तेन वेदाश यज्ञाश्च विहिता पुरा. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரம பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். நம்மளுடைய ஓம் பகவான் சொல்லியிருக்காரு பிரணவ மந்திரத்துல ஓம் என்பது நானாகவே இருக்கின்றேன் அப்படின்னுட்டு. சோ பிரம்மா வந்து படைக்கிறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணுவாராம், ஓம் தத் சத் அப்படின்றது. சோ இது வந்து பரம பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். சோ யாகங்கள் பண்ணும்போது கடைசியா பகவானோட திருப்தி, யாகங்களோட மொத்த பலன் யாருக்கு போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா விஷ்ணுக்கு தான் போகுது இல்லையா. விஷ்ணு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட ஒரு அம்சம். சோ பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்படுகின்றது. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார், அவங்க உங்களோட நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி பிறக்கும் போது அவங்களுக்கு என்ன குணம் இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி அவங்களோட நம்பிக்கை இருக்கும், அதுக்கு ஏத்த மாதிரி அவங்க வந்து பிரேயர் பண்ணுவாங்க அப்படின்றத சொன்னாரு. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த குணங்கள் வந்து எப்படி டெவலப் ஆகுது அப்படின்றது நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து டெவலப் ஆகுதுன்றத நம்ம பார்த்தோம். அடுத்தவர் என்ன சொன்னாரு, உடல் வாக்கு மனம் இது 3த்துக்கு உண்டான தவங்கள் என்ன அப்படின்றத சொன்னாரு. அடுத்து யாகம் வந்து எந்த மாதிரியான இடத்துல பண்ணணும் அததான் நம்ம இங்க இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தோம் இல்லையா, தானம்ன்றத பார்த்தோம். சோ இங்க வந்து அந்த யாகத்தோட பலன் வந்து கடைசியில வந்து பிராமணர்களால் பகவானுக்கு உச்சரிக்கப்படக்கூடிய வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா ஓம் தத் சத் அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபுஜி. 24வது ஸ்லோகம். ராஜேஷ் பிரபுஜி படிங்க. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभु जी. तस्मात् ओम युधाग्रदय यज्ञदान दभक्रिया पर्वर्धन्ते विधानोक्ता सततं प्रकम्बादिनाम. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எனவே பரம்பனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம் தானம் தவம் நேற்றும் நம்ம பார்த்தோம் இல்லையா. யாகம் தானம் தவம் வந்து நம்மளுடைய மைன கிரகஸ்தர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம். தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அப்படின்னாக்கா அதுல எல்லாருமே அடங்குவாங்க, சன்னியாசிகள் மட்டும் அப்படின்லாம் கிடையாது. யாரெல்லாம் பகவான அடையணுன்றதுக்காக பிரயத்தனம் பண்றோமோ அவங்க எல்லாருமே ஆன்மீகவாதிகள். அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர் அப்படின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 25வது ஸ்லோகம் மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி படிங்க. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண. जन प्रशांताय बलम यज्ञ तव क्रिया दान क्रियाश्च विविध क्रियन्ते मोक्ष कांक्षिभि. हरे कृष्ण माताजी.
ஹரே கிருஷ்ண பிரபுஜி. நம்ம யாகம் பண்றதுக்கு முன்னாடி வந்து ஓம் அப்படின்றதோட ஸ்டார்ட் பண்ணணும்ன்றத பார்த்தோம் 24வது ஸ்லோகத்துல. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சத்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். தத் என்ற சத்தம் வந்து பாத்தீங்கன்னா சப்தம் வந்து நம்மள ஜடபந்தத்திலிருந்து விடுபடுத்தும் அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபுஜி. 26, 27. ருக்மணி மாதாஜி படிங்க. படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத் பாவே சாது பாவே சத் இத் ஏதத் பிரயோஜிதே பிரஷ்யதே கர்மணி ததா சத் சத் சச் சப்த பார்த்த யுஜ்யதே எங்கே தபாசி தானே சதிதிஹ சத் இதி கோச்யதே கர்ம சைவதத் அர்தீயம் சத் இத் யோவா விதீயதேஹ. சரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா சத் அப்படின்னு முடியுது. பூரண உண்மையே இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றது. பிருத்தாவின் மைந்தனே, அத்தகைய யாகத்தை செய்பவரும் உண்மையானவர்கள், சத்தியமானவர்கள். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றன. ஏன்னா உண்மையாலுமே நான் பகவானை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நினைச்சு பண்றேன் அப்படின்றதுனால. சோ யாகம், தவம், தானம் அந்த மூணுமே வந்து பகவானை திருப்திப்படுத்துறதுன்றதுனால அது சத் என்று அழைக்கப்படுகின்றது. கடைசி ஸ்லோகம் மாதாஜி. 28 ஸ்லோகம் தான் இன்னைக்கு கிளாஸ்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அஸ்ரத்யாசுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் சயத் அசத் இத் யுச்யதே பார்த்த நச்ச தத் பிரேத்ய நோஹிஹ. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே ஸ்ரத்தா त्रय विभाग योगो नाम शब्दशो ध्यायः. हरिः ओम. सर्वं श्री कृष्णार्पणमस्तु. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிருத்தாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை. நிலையானது அவரோட ஒரு நம்பிக்கையோட நம்ம பண்றது மட்டும்தான் வந்து நிலையானது. மற்றது எல்லாமே வந்து நிலையற்றது. அசத் என்னும் சத் என்பது உண்மையானது, நிலையானது. அசத் என்பது ஆப்போசிட். அப்படியே அசத் என்று அழைக்கப்படும் இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பல பயனற்றவை அப்படின்றத வந்து பாக்குறோம். நீங்க வந்து அந்த யாகங்கள்லாம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம வந்து ஆன்மீக பாதையில வந்து முன்னேற்றம் இருக்கும். ஆனா இந்த நம்பிக்கை இல்லாம பண்ணக்கூடிய எதுவுமே வந்து முன்னேற்றம் இருக்காது அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு வந்து நம்ம பார்த்த அத்தியாயம் வந்து சாப்டர் 17, 17வது அத்தியாயம். இதுல வந்து நமக்கு வந்து நம்பிக்கையின் தத்துவத்தை வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு சொல்லியிருக்கார். அர்ஜுனர் வந்து ஒரு அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு சாஸ்திரத்துல சொல்லப்படாத மாதிரி அவங்க பிரேயர் பண்ணாங்கன்னா அதோட பலன் என்னவாக இருக்கும் அப்படின்றத வந்து அர்ஜுனர் கேட்கிறார். அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு 3 வித குணங்களை பத்தி சொன்னார். ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம்ன்றத. எந்த மாதிரியான சாப்பாடுகள் சாப்பிடுவாங்க அப்படின்றத வந்து பார்த்தோம். எந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் வந்து இந்த 3 விதமான குணங்களை வந்து அதிகப்படுத்தும் அப்படின்றத பார்த்தோம். 3 வகையான தவங்கள் என்ன அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணர் நமக்கு சொன்னார். உடல், வாக்கு, மனம் அது செய்யக்கூடிய 3 விதமான தவங்கள். அந்த தவங்கள் வந்து இந்த 3 விதமான குணங்கள்ல இருக்கிறவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். தவங்கள், தானம் அப்படின்றத பார்த்தோம். கடைசியா வந்து பகவான் ஓம் தத் சத் அதோட மீனிங் என்ன அப்படின்றத வந்து பார்த்தார். நமக்கு வந்து ஆன்மீகவாதிகளுக்கு வந்து யாகம், தானம், தவம் அது 3மே வந்து மிகவும் முக்கியமான ஒன்று நம்மளுடைய ஆன்மீக பாதையில முன்னேறதுக்கு அப்படின்றத பாக்குறோம். வாஞ்ச கல்பதருப்யச்ச கிருபா சிந்துபிய வச்சு பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவருந்த கி ஜெய். ஜெய் ஸ்ரீல பிரபுபாதி கி ஜெய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னையோட செஷன்ல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க கேட்கலாம். இல்லைன்னா நம்ம சாண்டிங் போயிடலாம். மாதாஜி சாரி மாதாஜி, நீங்க நடத்தும் போது நான் நடுவுல பேசிட்டேன். சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன மாதாஜி நீங்க ஒண்ணும் இல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி.